பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. மண்டபக்கடியில் மகந்துரையும் அன்னை மாரியம்மன் புகழ் கும்மி பாட மத்தள வைரனை மாம்பழ பிரியனை வளன்புரியான் வந்து காப்பாயே. ஆதி சிவசக்தியானவளாம் அன்னை அந்தரி கீதங்கள் நாம் இசைக்க அந்தமில்லாதொரு ஆதி சிவனாரும் சந்தமுடன் பாடகருள்வாயே. நர்த்தகி நாயகி அம்மனுக்கு நாமும் நற்றமிழால் கும்மி பாட்டி சிக்க நாவுக்க ரசிய நான் முகன் கவிய நாவில நின்று நடம் புரிவாய். முனை உரை காக்கின்ற மாரியன்னை புகழ் முத்தான செந்தமிழ் கும்மி பாட சத்தாக நின்றுங்கு சடாச்சரன் முருகனும் சக்தி புகழ் பாட அருள்வாயே. காளிய பேச்சிய மாரியம்மா உந்தன் கனிவான கதைகளை இசை பாட கண்ணையுருட்டிய வெண்ணையும் கண்ணன் கானங்கள் பாட அருள்வாயே. எத்தனை எத்தனை அவதாரம் அன்னை ஈஸ்வரி எடுத்தால் பூலோகத்தில் அத்தனையும் கும்மி பாடமோ என்றென்னை அம்பிகை மாறியே காப்பாயே. அவதியவர்மனும் அன்னையை வேண்டிய அக்கினி மூட்டிய தவமியற்ற அகிலத்தின் பாவத்தை தீர்க்கவே உமையாளும் அவதாரம் கொண்டாளே பூமியிலே. தாமரை பூவிலே குதித்தவளாம் அன்னை தாரகை போலவே ஜொலித்தவளாம் அரணிக்கு ஒளியை தந்தவளாம் மாறி தாயாராய் முனையூரில் அமர்ந்தவளாம். குருகுல கல்வியை தாயும் கற்று அன்னை கோதையாம் ரேணுகை ஞானம் பெற்று வில்லுடன் வாழ நட்போர் பயிற்சி தாயார் வெற்றி பெற்று வாராள் பாருங்கடி. காலிலே மின்னிடும் பொன் சதங்கை ஒலி கானக காற்றிலே எதிரொலிக்க வானகத்தே வரும் அன்னை வடிவினை மதிமயங்கி நின்று பார்த்தனரே. மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. இனி முனியை கரம் பிடித்த எங்களின் கால தேவியாம் ரேணுகையால் ஜெகங்கள் எல்லாமே ஜெயித்திடவே என்னை ஜென்மங்கள் தோறுமே தோன்றிடுவாள். நல்லறம் போற்றிடும் இல்லற வாழ்விலே நங்கையாம் ரேணுகை அம்பிகையும் மங்களமாகவே மனம் முடித்து கண்ணை மகட்பருடனே வாழ்ந்து வந்தாள். காலத்தின் பிடியில் கட்டுண்ட அன்னையும் பார்த்த வீரியனை காணலுற்றாள். கயல்வாயும் நதியின் நீரினை தீரண்ட காணாமல் தாயுமே ஏங்குகின்றாள். ஆணிவேர் அறுத்த வெம்பினை போலவே அன்னையின் முகமும் மிக வாடி பதிக்கு பாவத்தை செய்திட்ட தேவியாய் பர்ணசாலை நோக்கி தாய் நடந்தார். சங்கட முச்சத்தை தானடைந்து ஜமதக்கினி முனிவர் கோபம் கொண்டு மைந்தர் நாள் வரை வரவழைத்து உங்கள் மாதாவின் சிரசை கொய்யும் என்றார். அணுவன் தனுவன் விசுவாசு எங்கள் அரணாரின் ரூபமாய் பரசுராமர் அன்னையோர் ஆலயம் என்று கலங்கிய அறிவிழந்து அங்கு நின்றனரே. தான முதல் மூன்று மைந்தருமே முடியாது தந்தையை என்றுரைக்க மூவரையும் தந்தை நரிகளாக்கியே முதிர்ந்த காடு போய் வாழும் என்றார். பார்த்தனன் அவதாரமாயுதித்த பரசுராமனை முனிபணிக்க மாற்றமுறகன்னை மாறி பிறக்கவே மாதாவின் சிரசை கொய்வேன் என்றான். இருடி ரிஷிகள் எடுத்திட்ட போதிலும் ரேணுகை அம்மனை தான் அழைத்து அல்லலுற்றுமே நொந்து மனமாகி ஆரணியம் நோக்கி சென்றனரே. மாயவன் அம்சமாயானவரே இந்த மண்ணுலகம் போற்றும் உத்தமரே ஆதிரையாகிய அன்னை ரேணுகையை ஆற்று நதியோரம் விட்டு செல்வாய். மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. போகும் வழி எல்லாம் புது நிறைந்த அந்த காடுகளில் வந்த இருடிகளும் பரசுராமருடன் போரிட்டு அன்னையை பத்திரமாகவே மீட்க வந்தார். தந்தை சொல்லினை தட்டாது நல்ல தருமம் படுவத பரசுராமர் வந்த படைகளை கொன்று குவித்துமே வனத்தினை நோக்கி தான் நடந்தார். கடந்த இரண்ட காட்டுக்குள்ளே அன்னையின் சிரசை வெட்டி விட்டு நடந்ததெல்லாமே தான் நினைத்து அவர் நாதன் சிவனாரை தோத்தரித்தார். ஆறு கடந்து மலை கடந்து ஜமதக்கினி முனியை தானும் கண்டு தந்தை வழங்கிய 3 வரத்தினை தயவுடன் கேட்டாரே பரசுராமர். அன்னையும் தமையனும் வென்றெழ வேண்டுமே அகிலத்தில்
கேட்ட வரத்தினை நான் உகந்தேன் மகன் கிளிமொழியாள் தாயை கூட்டி வாரும் வாட்டிய துன்பத்தில் விடுபட்டு நாமுமே வாழலாம் வனத்தினுள் சந்தோஷமாய் பாரளந்தோன் கங்கையாகவே உதித்து பத்தினியாமன் ரேணுகை அம்மனும் ஞானத்தில் முத்திட்ட ஜமதக்கினியுடன் நலமாகவே வேண்டும் வாழ்ந்து வந்தாள். மானுட பெண்ணான ரேணுகை அம்மனும் மண்ணுலகில் தெய்வம் ஆவதற்கு காலம் கனிந்த நேரம் இதுவென கங்காதரன் சிவன் அருளுகந்தார். நர்மதை ஆற்றங்கரையோரம் ஜமதக்கினி ரேணுகை உடனிருக்க கார்த்தவிரி என்னும் மக்களும் வந்துமே கணவராம் ரிஷியை கொன்றொழித்தார். தந்தை உடலை குளிப்பாட்டி மகன் சந்தன கட்டையை தானடுக்கி இமக்கிரிகைகள் இடம்பெறும் போதிலே ரேணுகை உடன்கட்டை ஏறினாளே. மகளூர் முனையிலே மண்டப கடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. படை நோக்கிய தீயின் நகரமோ வைகுந்த தங்கையை தேண்டவில்லை. வர்ண பகவானும் மலையை பொழிந்து மாதாவி தேகத்தை குளிரச் செய்தார். கட்டின உடைகள் தானெறிய அன்னை காட்டிலே வெப்பம் குளையுடுத்தி சேரிகள் இடையே மாறியும் பாராளாம் தேவியர்க்கு கும்மி கொட்டுங்கடி. அந்த சேரியினை வந்தடைந்த மாறி தாகத்தை தீர்க்கவே தாயும் மண்ணி ஊர்வனை நோக்கியே நடந்து போகையில் சோவென பெய்தது மாறி மழை. வறண்ட நிலத்திலே நீர் தேங்க அங்கு வாழ்கின்ற மக்களும் அதிசயித்து இருண்ட நிறத்திலே இருக்கின்ற மாரியை எல்லோரும் சூழவே வந்தனரே. பழங்கள் பல உண்டாகி மாறி கொற்றவையாகவே வீற்றிருக்க அச்சிறு காயங்கள் ஆறிட அடியாரும் கப்பிலை மஞ்சளை பூசினாரே. பானக்கமல நீரும் தண்ணிச்சோறும் பாலுடன் பழமும் தான் படைத்து பக்தி நியாமங்கள் மாரியம்மனுக்கு படையல் வைத்தாராம் சேரி மக்கள். பட்டமரங்களும் பூச்சொரிய அன்னை பார்வையால் பாலையில் நீர்படிய கெட்ட வினைகளும் அகன்றோட அங்கு கீழில செல்வம் பெருகினவே. சேரிப்புறம் வந்த தேவதை என்றெண்ணி தேவியை நீரினால் குளிப்பாட்டி வெற்றிலை பாக்கு பழம் படைத்தங்குமே வேண்டிய கைகூப்பி நின்றனரே. மாறி தாயாரினை சேரி மக்களுமே வலம் வந்த தெய்வமாய் தான் நினைத்து ஓலை குடிசையில் கோயில்கள் அமைத்து உலகறிய புகழ் பரப்பினரே. மானிடர் நோய்பிணி தீர்ப்பவளாம் மாறி மண்ணிலே உதித்திங்கு வந்தவளாம் மாசற்ற சோதியாய் நின்றவளாம் அன்னை மக்களை வந்திங்கு காப்பவளாம். மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. பூமியின் பாரத்தை தீர்க்க வந்த எங்கள் புண்ணிய கோதையா மாரியம்மா பூலோகம் எங்குமே தான் நிறைந்தன்னையும் பொற்கோயில் கொண்டு மகிழ்ந்தாளே. வங்க கடலோசை தென்றல் தழுவிட பாவியின் மீனினம் இசைவாட பாலாரும் தேனாரும் திரண்டு ஓடிடும் மட்டு முனையூரில் மாறி வந்தாள். மஞ்சள் நிறமவ மேனியம்மா தாயார் மாயவன் நாரணன் தங்கையம்மா அங்கமெல்லாம் அவர் கண் படைத்த எங்கள் ஆயிரம் கண்முத்து மாரியம்மா. மட்டக்களப்புக்கு தெற்கே அம்மா தாயே மாதுளம்பூவின் மஞ்சள் நிறம் மஞ்சள் மணக்கும் பூமியிலே மாறி மண்டபத்தடியில் வந்தாளம்மா. திசையும் வாவே ஓடுதம்மா எங்கு 300 குடும்பம் மேல் வாழுதம்மா அத்தனை பேரையும் காத்திட மாறியும் அன்புடன் கோயிலை கொண்டாளம்மா. நாவுக்கணியின் ஓரமம்மா மாறி நாவலம் பொத்து குலுங்குதம்மா நாகங்கள் வந்து விளையாடி அங்கே நாரணி கோயிலை காக்குதம்மா. செந்தல் விளைகின்ற பூமியிலே நீயும் சிவந்து நிற்கின்ற சாமியம்மா சிங்காசனம் தன்னில் தானும் அமர்ந்துமே செல்வம் தருவாளா மாரியம்மா. வெள்ளை மணலிலே விற்றிருப்பாள் அன்னை வேதனை தீர்க்கவே ஓடி வந்தாள். கள்ளமில்லாதொரு உள்ளம் கொண்டன்னை கருமாரியாகவே காத்து நிற்பாள். தங்க கொலுசுமே தானொலிக்க மாறி வன்சங்கு கழுத்தில் தாலி மின்ன ரத்தின முக்குத்தி கைவளையில் பூண்டு ரட்சித்து முனையூரில் தாயிருந்தாள். 1000 நாமங்கள் கொண்டவளாம் மாறி ஆதிசிவன் சக்தி தேவிகளாம் அண்ட பஞ்சபூதம் தன்னுள் அடக்கிய அகில நாரணி ஆனவளாம்.
கொட்டி அடுங்கடி நரணியாம் செல்வ மாரியம்மா தாயே நாவல் மர நிழல் வீற்றிருந்தாய் பூரணியாகவே ஒன்று கூடி நாங்கள் உன் சடங்கு செய்தோம் மானியிலே மாவிலை குருத்தோலை அலங்காரம் எங்கள் மகள் முனை மாரியின் விழா கோலம் மங்கள தோரணம் மின்னிடும் விளக்குமே மனதை பறிக்குது ஏராளம் பாலை நீலத்திலே கொற்றணியாய் மாறி பார்தோற்று பாரத நாயகியாய் ஊர்காக்கு மங்கள் பூனையூரின் மாறிக்கு உன்னதமாய் கும்மி கொட்டுங்கடி சடங்கு செய்கின்ற காலத்தின் போதுமே சங்கடம் நேராமல் சந்நிதியில் கணபதி சக்தி யாகங்கள் இயற்றி கருமாரி தாயாரின் பூஜை செய்வோம் புனித ஜலத்தினை எடுத்திடவே நாங்கள் கங்காதேவியினை பூசை செய்து காத்திரமாகவே தீர்த்து நீர் எடுத்து காவல் பண்ண அன்னை வந்திடுவாள் உடுக்கை அடித்து பாட்டு படித்துமே ஊர்காவல் பண்ணிய மாறி வந்து எடுக்கண் துன்பங்கள் நிகழாமல் தாயார் ஈசனை எழுதிக்கும் காவல் வைத்தாள் ஆசாரி பூசாரி கூடி நின்று எங்கள் அம்மனை அழைத்து பூசை செய்து திவ்ய தோத்திரம் நெஞ்சுருக்க பாடி திருக்குது வினை நாம் தீர்ப்போம் ஐம்பொன் சிலையாக வந்தவளை நாங்கள் அலங்கார கும்பத்தில் தான் நிறுத்த குற்றம் கூரைகளை தீர்த்திடவே தாயார் குதித்து வாராளாம் மாரியம்மா பாலை திரிபுரை புவன என்று தாயே வல்லவை உந்தக்கு கும்பம் வைத்தோம் மாரிகாளியாய் பேச்சியம்மனாய் மண்டபத்தடியில் காட்சி தந்தாய் கும்பத்தில் நிறைந்திருப்பவளாம் மாறி தம்பத்தில் ஏறி அருள்பவளாம் பிம்பமாய் காட்சியே தந்திடு வாழுங்கள் வித்தகி முனையூரின் மாரியம்மா மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி மஞ்சள் நிறப்பட்டு தானுடுத்தி மாறி மங்களமாய் ஒரு பொட்டு வைத்து திங்கள் வதன புன்னகை காட்டிய திவ்ய சக்தியை தாரும் அம்மா வட்டமடையினை அலங்கரித்து நாங்கள் பரப்புமடையினை தான் பரப்பி பக்தியுடன் பாடி நிற்போமே தாயே சக்தி தருவாய சங்கரியே காவியம் பாடியே திரிதிருக்க தலை சுத்திய மானிடர் கலையாட ஒருவரி வாராளம் மாரியம்மா எங்கள் உள்ள குறைகளை தீரும் அம்மா சிலம்பு தண்டைகள் தானொலிக்க இங்கு சிங்கார மேளமும் பறையொலிக்க முந்தை வினைகளை போக்கிட மாறியும் முழங்கி வாராளாம் கும்மியடி மத்தள மேளங்கள் மேலொலிக்க அன்னை உடுக்கையை சிலம்பு உள்ளொலிக்க உக்கிர காளியாய் பத்திர காளியாய் உள்ளின்று காப்பாளாம் மாரியம்மா வெள்ளிப்பிரம் ஒன்று தான் எடுத்து மாறி வீரவாள் கையிலே தானேந்தி அருளள்ளி கொடுத்திட வாராளாம் என்று மாரணங்கை கும்மி கொட்டுங்கடி கட்டுமே நடக்குதம்மா இங்கு வேல்வெளியாளருள் சுரக்குதம்மா கட்டுக்கு நிற்கின்ற மாரியம்மா என் வெட்டுக்களிக்கின்றேன் வாரும் அம்மா வாக்கு சொல்லி அம்மா வாய் திறக்க வஞ்சனை சூனியம் மேல் பறக்க எச்சி பிசாசியும் ஏவல் பிணிகளும் எல்லையை விட்டுங்கு ஓடுதம்மா பாட்டுட பவனி பெண்கள் எல்லாம் எங்கள் பாவாடை காரியாம் அம்மனுக்கு பாலாபிஷேகங்கள் செய்திடுவார் அவர் பாவங்கள் போக்கிடு மாரியம்மா காவடி தூக்கியே ஆடி வாராள் அன்னை கருமாரி தேவியை நாடி வாரோம் ஆடி வாரோம் கும்மி தாலாட்டு எந்தன் பரமசிவனாரின் தேவியர்க்கு மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி மங்கள தோரணம் மின்னிடும் விளக்கினால் மாரியன் வாசலை அலங்கரிக்க மங்கையர் மடிப்பட்டி கொண்டு வந்து தாயை மகளுடன் கை கூப்பி வணங்கினரே குங்குமக்காரியே கோவிந்தன் தங்கையே கோலவிழியாளே மாரியம்மா மாங்கல்யம் தந்திடும் மங்கள நாயகி மகள் முனையூர் முத்து மாரியம்மா ஊர்வலம் வாராளம் மாரியம்மா தாயார் உள்ள கூரைகளை சொல்லுங்கம்மா வாழேந்தி வாராளம் வாசலுக்கு தாயை வரவேற்று வரங்கள் கேளுங்கம்மா நிறைகுடம் வைத்து நெத்தியிட அன்னை நேராக வந்தாளே பக்தினியாள் நெஞ்சம்மை நிற்கின்ற காட்சியம்மா மாறி நித்த மூலகினின் ஆட்சியம்மா பற்றாத வாவியை சுற்றி வந்து மாறி வலம்பூரியானோடு சேர்ந்து நின்று பாகினி வராகினி வாலையம்மா தாயை வாக்கொன்றுரைப்பாய வாழ்வதற்கு பேச்சிகா
காளி மாறி படையெடுக்க தாயை எச்சி பசாசுகள் கிடுகிடுக்க ஊர்வலம் வந்தாளம் மாரியம்மா உருண்டு ஓடுதே பேய்களம்மா மங்கையர் மாதாவை மனதில் எண்ணி தாயே மடிப்பிச்சை ஏந்தியும் கோயில் வர எங்கேயும் நிறைந்திட்ட முனையூரின் மாரியை ஏற்றங்கள் தருவாயே வாழ்வினிலே அடியார்கள் கூரைகள் தீர்க்க வென்று மாறி அலங்காரப்பட்டுமே தான் உடுத்தி அடியந்தி அடியார்கள் முன்னே வரகுங்கள் மாறியும் வாரலாம் ஊர்வலமாய் கும்பகோணம் விட்டு வந்த வெள்ளம் மாறி துன்பமெல்லாம் அவர் தீர்ப்ப வெள்ளம் ஐம்பொன் சிலையிலே சிரிப்ப வெள்ளம் மகள் முனையூரில் இருந்து காப்ப வெள்ளம் ஆதிலிங்கேஸ்வரர் தான் நினைத்து மாறி இறந்தவத்தினை தானியற்ற 60 அடியாம் அக்கினி தம்பத்தில் அன்னை எறுகிறாள் பாருங்கடி மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி காத்தானை பிடித்து கழுவேற்றி மாறி கம்பத்தை துதித்து தான் போற்றி ஆத்தாளமங்களின் முனையூரின் மாரியும் ஆதிசிவன் நோக்கி தவமிருந்தாள் ஈஸ்வரன் சிவனை மனமுருகி மாறி 7 லோகமும் தான் வியக்க சொப்பூசி முனையில் பெருவிரலை ஒன்றை செய்கின்ற தவத்தை பாருங்கம்மா பெண்ணோரும் மண்ணோரும் வணங்கி நிற்க எங்கள் வித்தகி மாறியே கொலுவிருக்க கோப்பிலைக்காரிக்கு அருள் கொடுக்க அங்கு விரைந்தார மாதியம் சங்கரனார் கிளப்பிராமணர் வடிவு கொண்டு சிவன் கிழிந்த கந்தையை தான் அணிந்து மெலிந்த யாசகர் போலே எங்கே அவர் மெல்லியல் அழகே தானம் சென்றார் ஏண்டிலையே இங்கு பாரணம்மா தாயே ஏனிந்த தவசு வேணுமம்மா எரிந்த பிணத்தின் சாம்பலை அணிந்த ஈசனை துதிக்க வேண்டாமம்மா முத்துநகையுடன் முன்மொழி வாழ் மாறி முழு முதல் நோக்கி நான் தவம் இருக்கேன் இக்கணமே நீயும் முவ்விடம் விட்டு மேகட்ட தூரம் நீயும் போகும் என்றார் சோகத் துயரங்கள் மாற்றிடுமே செல்லும் சோதி ஒளியாகி காட்சி தந்து மாறி மக மாறி கேட்ட வரமான மகத்தான 18 முத்தளித்தார் நெல்லுதிரி நல்ல கடுகுதிரி அம்மை நெருப்பாயறுகின்ற கொப்பளிப்பான் அரகு பனையறி முத்துக்கள் வாங்கிய வாராளாம் முனையூரின் மாரியம்மா கரகம் போட்டு சிலம்போடு என்னை புவனமாளவே பொற்பிரம்பாம் வெண்ணிறு முடுக்கையும் சிவனிடம் வாங்கிய வெப்பப்புல ஏந்தி மாறி வாராள் முத்தை சிவனிடம் பெற்றெடுத்து அந்த முத்தை சிவனுக்கு விட்டறிந்து முத்தின் மகிமையை காட்டியதால் தாயார் முத்துமாரி என பெயரடைந்தாள் மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி தீவினை செய்கின்ற அடியவர்கள் அவர் தீவினை தன்னையே தாமுணர உலகங்களும் அஞ்சி நடுங்கிட முத்தையவர் மீது வீசிடுவாள் வாங்கிய முத்தினை வாரி கட்டி மாறி வையகம் தன்னிலே தாயும் வந்து பம்புகள் உரைத்து வாழ்வினை கெடுத்த மானிடர்க்கு மாறி முத்தறிவாள் கனக முத்தினை தானெடுத் தன்னையும் கைலாசநாதரை கோத்தரித்து கற்புக்கள் அழித்து காமுகத்தை மேலே கனலாய் எறிய முத்தறிவாள் ஆவினை அடித்து வதை தோற்கும் அன்னை அபிராமி பூசையை குலை தோற்கும் மாபாவம் செய்திட்ட மாந்தருக்கும் மாறி வைசூரி முத்தினை தாயறிவாள் முத்தின் கொடூரத்தை தாங்காது அவர் முன் செய்த வினைகள் தான் உணர்ந்து சித்தம் கலங்கிய தஞ்சம் அடைந்திட முனையூரு மாறியும் அருள் தருவாள் தஞ்சமென்று உன்னை நம்பி வந்தோம் மாறி தாயின் திருவடி தேடி வந்தோம் அஞ்சனக்காரியே அகிலாண்ட தேவியே அபயம் அளிப்பாயே மாரியம்மா அலை போல கூடுது கூட்டமெல்லாம் எங்கள் முனையூரு மாறியின் அருள் பெறவே இடரெல்லாம் ஓட்டியே வாழ்வழிப்பாள் எங்கள் ஈசனின் தேவிய மாரியம்மா வீரமரத்திலே கட்டை வெட்டி தாயார் வீரம்மா காளியை காவல் வைத்து விரைந்து வாராளாம் மாரியம்மா இங்கே வினைகள் தரித்து ஓடுதம்மா கருணை விநாயகர் கருணை கொண்டு நாங்கள் திக்கட்டை அருளற பாடி நின்றோம் திருட்டுக்கள் ஏதும் அணுகாமல் தேவி அக்கினி காளியாய் வாராளம்மா தீக்கட்டை தூக்கின்ற அடியவர்கள் எங்கள் தேவியின் அருளால் உருவர பார்க்கவே பக்தி பரவசமாம் இந்த பாரிலே முனையூரால் புகழோங்குமாம்
முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. வீரக்கட்டை துள்ளி எழுந்தாட ஆதி வீரரும் காத்தானும் முன்னோட கட்டி வரிக்கின்ற மானிடர் கூட்டத்தின் கட்டவிழ்ந்து மாறி வாராளம்மா. மாரியம்மா திரு சூலியம்மா மாதா காக்கின்ற வேலியம்மா நீலியம்மா அவ நீதியம்மா நாமும் நித்தமும் கைதோளும் மாரியம்மா. ஆலய வாசலில் சக்தி ஹோமம் அது அடியார்கள் நோய்வினை தீர்க்கும் யாகம். மூனையூர் மாரியின் சக்தியாகும் அங்கே முழுதாய் கிடைக்கின்ற பக்தியாகும். பொட்டுக்காரி எங்கள் அம்மனுக்கு நாங்கள் வட்டு குத்தி பொங்கல் படையல் வைப்போம். வட்ட கதிரவன் உதிக்கும் முன்னே நாங்கள் தட்ட தெளிவாக பூஜை செய்வோம். சிறுமியரை சப்த கன்னியராகவே தேவாதிமார்களும் தேர்ந்தெடுத்து ஆசனம் வழங்கியே பூசணம் படைக்குமே அதிகாலை எங்குமே கிரிகை செய்வோம். சப்தகன்னியர்கள் புடைசூழ அம்மா சர்வமும் ஆள்கின்ற சக்தி அவள். சாந்த ரூபினியாய் முனையூறு வந்துமே மண்டபத்தடியில் வீற்றிருந்தாள். அக்ஷரம் கிரியை அளவெடுத்து அங்கு அக்கினி குழியை வெட்டி வைத்து அரணாரின் தங்கையாம் பாஞ்சாலி தேவிக்கு ஆனந்தமாய் தீயும் ஊட்டிடுவோம். யந்திரம் கீறிய மந்திரம் கூறிய திரௌபதி தாயாரை தான் அழைத்து அக்கினி முட்டியே அணையாது காத்திட அக்கினி காளியும் காவல் நிற்பாள். நான்கு மூலையிலும் வீர கும்பம் தாயே நடுவிலே பெரிய தீக்குழியாம். தீக்குழி இறங்கிய தேவி பராபரி தீயினை வளர்த்து அர்ப்பரித்தாள். வெற்றி தருகின்ற வெள்விழி அன்னைக்கு விநாசப்பானை எழுந்தருட அற்புதம் பலவும் நடக்குதம்மா. இங்கு அன்னையின் கருணையும் கிடைக்குதம்மா. மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. பூவான பூவையாம் பூமி திக்க மாறி பூரணை நாளிலே கால் பதிப்பாள். பூத்திட்ட பூ போலே மாறியும் காளியும் பூலோகம் சீரக்க தீ மிதிப்பாள். பள்ளைய பூசையாம் பழிச்சடங்காம் எங்கள் பார்வதி தேவிக்கு பெருமடங்கா. எக்கால தேவியா எல்லையை காக்கின்ற ஈஸ்வரி பேச்சுக்கு முழுவிருந்தாம். அண்ட சடாச்சரம் ஆள்கின்ற மாரிக்கு ஆனி பௌர்ணமி நன்னாளில் உற்ற சடங்குகள் இனிது முடிந்துமே உத்தமை திருக்குளித்தி பாடிடுவோம். மங்களம் நல்கவே மகள் முனையூரிலே வந்து அமர்ந்திட்ட அம்பிகைக்கு பால்வளம் கரைத்து பானக்கம் தெளித்து பக்தியால் குளிர்த்தி பாடிடுவோம். உருகரிய கும்பத்தை தூக்கியே ஊர்வலமாகவே வாவி வந்து நதிக்கரையில் தீர்த்தமும் ஆடியே முனையூரின் மாரியை குளிரச் செய்வோம். தீக்குளிக்கு நாங்கள் பால் வார்த்து எங்கள் தேவிக்கு பரிகார பூஜை செய்து மன்றாடி மாரியின் வாழிபடுத்துமே மாதாவின் கதவை தாழிடுவோம். தேவி முத்தான மாரியம்மா தாயே முனையூரை காக்கின்ற தேவியம்மா. முத்தமிழ் தந்தனை வாழ்த்திடுவாய் என்னை மூவுலகும் புகழ் சேர்த்திடுவாய். ரேணுகா தேவியாய் பிறந்தவளாம் ஒரு மாரியாய் வந்தவளாம். மாரியாய் மழையை பொழிபவளாம் தாயார் மண்ணினை தழைக்கச் செய்பவளாம். மங்கையர் மாங்கல்யம் காப்பவளாம் மாறி மகட்பரு எல்லாமே கொடுப்பவளாம். செம்பங்கயமேற்றிடும் தாயவளாம் அன்னை திரிபுரமெரிதோனின் தேவியளாம். பட்டுழன்றோம் நாங்கள் பாவப்பிணியாலே பாருலகையாளும் தாயாரே. இம்மை மறுமையும் கூட இருந்து தாயே இகவர சுகத்தை தான் அளிப்பாய். எட்டாம் நாள் தெளிவு சடங்கினிலே எங்கள் மாரியின் பரிகல தெய்வங்களை எட்டு திக்கெங்குமே மடைபரப்பி நாங்கள் ஈஸ்வரி காவியம் படித்திடுவோம். மாதந்தோறும் வரும் பூரணையில் எங்கள் மண்டபத்தடியின் மாரியற்கு மங்களமாய் நாங்கள் கும்பம் நிறுத்திய மனதார பூஜைகள் இயற்றிடுவோம். குமடி நவரத்தினம் கொண்டுமே முனையூரை காக்கின்ற சித்திரமே அற்புதமே உந்தன் திருச்சடங்கு இனி ஆண்டொன்று காக்கணும் நாங்களுமே. மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி. மகளூர் முனையிலே மண்டப தடியிலே முத்துமாரி பெயரச் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி.